முறையில நிலத்துல படுத்த மாதிரி அந்த முந்திரிய மரமா ஆஹா, என்ன அழகான சிச்சுவேஷன் இந்த ஏரியாவில், அழகான காட்சிகள். இப்படியான காட்சிகளை நாங்கள் எங்கே காண முடியும் பாருங்க. இதுதான் இந்த மரங்கள் அழகா பாத்தீங்கன்னு சொன்னால் இப்படி நிலத்துல படுத்த மாதிரி எப்படி நிலத்தோடு அப்படியே இருந்து இந்த இதுகள் அந்த கொப்புகளை வந்து காய் வரும். பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றது. அநேகமாக இந்த மாதிரி காட்சிகளை எங்களுடைய சொந்த ஊரில் மட்டும்தான் நாங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்ற நான் நினைக்கிறேன். எப்படி உங்களுடைய சூப்பர். இங்க பழங்கால, அதாவது முன்னோர்கள் உள்ள காலத்தில், அது நாங்கள் அநேகமாக இப்போ கிட்டத்தட்ட எப்படி ஒரு 35 வருடங்களுக்கு முன்பு நாங்கள் பார்த்துருக்கிறோம் இந்த சின்ன பழ வகைகள், அதாவது சுரவண பழம், என்ன பாலைப்பழம், இப்படி நிறைய பழ வகைகள். அது வந்து அது காரணம் என்னவென்றால் இப்ப அழிந்து விட்டதா இல்லை இருக்கிறதா? விடவில்லை. ஜனப்பெருக்கங்கள் கூடியதால காடுகளை அழித்து அவங்களோட குடிமனைகளை அமைத்து வருவதால இந்த மாதிரியான அந்த பழமை வாய்ந்த பழங்கள் மரங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டு போகுது. அதில் கூடுதலாக இப்போ இருக்கக்கூடியதுகள் இந்த முந்திரிய மரம், இப்படி சில மரங்கள் வந்து இருக்குது. பார்க்கவே இல்லையா இது வரைக்கும் நம்மள அதான் பார்த்தா என்னது அதான் பங்கம் பாலைப்பழ மரமா இருக்கு. பாலமரமா இருந்தா வேற நல்லாவே இருக்கு. இதுதான் இந்த ஏறாவூர் பகுதியில் உள்ள கடற்கரையில் இப்படி அழகான இந்த ஃபைனஸ்ட் ட்ரீ, இந்த மரம் வந்து அழகான, இதுக்கு சொல்கிற சவுக்கு மரம்னு சொல்லி, இதுக்கு தான் சொல்லுவாங்க சவுக்கடின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகான இடம் இதுதான். இந்த மரத்துடைய இந்த புல்லுகள், மரத்துடைய கொப்புகள் விழுந்து இதுக்கு கீழே அழகான மணல் உண்டு. இந்த அருகி பார்த்தீங்களா எப்படி இருக்கு?
சா அழகா பாத்தீங்களா? வாவ் வா எப்படி இருக்கு? இதுல எந்த விதமான அதாவது என்ன சொல்ற டஸ்ட் அப்படி இல்லை. இது வந்து ஒரு அழகான முத்து போன்ற மணல். ஆஹா What is that? Parit. This is jasmine. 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 This is some kind of the perfume making. Yes. Very good smell. என்ன வாசம் தெரியும்.